எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம விஜய் மக்கள் இயக்கம் தொட்டதெல்லாம் தெரிவிக்க நம்ம சேனலில் போடுற இந்த ஒரு வீடியோ எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி 65 பற்றின ஒரு அப்டேட்ன்றதும் கிடச்சிருக்கு. அது கூடவே வந்து ஒரு வருத்தமான ஒரு விஷயம்ன்றதும் இப்போ நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம தளபதி 65 ஷூட்டிங்ன்றது ஜார்ஜியாவில் வந்து ஒரு 17 to 18 டேஸ்ன்றது அங்கே நடந்திருந்தது. ஸோ அந்த ஒரு ஷூட்டுன்றதை முடிச்சுட்டு நம்ம தளபதியும் படத்தோட டீமும் வந்து நேற்றில் இன்றைக்கே வந்து கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ அவங்க கிளம்பி வந்தப்போ நம்ம தளபதி வந்து ஏர்போர்ட்டில் வந்து ஜார்ஜியா ஏர்போர்ட்லேயும் சரி, இங்கே சென்னை ஏர்போர்ட்லேயும் சரி, அங்கே வந்து நிறைய ஃபோட்டோஸ்ன்றதும் லீக் ஆனது. அது கூடவே வந்து இங்கே சென்னை ஏர்போர்ட்டில் ஒரு வீடியோன்றதும் லீக் ஆனது. ஸோ அதை தான் வந்து இப்போ ஸ்க்ரீன்லேயும் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது கூடவே வந்து இன்னொரு வருத்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி 65 ஹீரோயின் பூஜா ஹெக்டே அவர்களுக்கு வந்து கொரோனா டெஸ்ட்ன்றது பாசிட்டிவ்ன்றது வந்திருக்கான். ஸோ இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேனே எல்லாருக்குமே இந்த ஒரு பெரிய ஷாக் தான் நண்பா. ஏன்னா வந்து இப்போ இந்த ஒரு செகண்ட் வேவ் வந்து அதிகமாக பரவ ஆரம்பித்த இந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து நார்மல் பீப்புளுக்கு மட்டும் இல்லாமல் ரொம்பவே வந்து செலிப்ரிட்டிஸ் கூட இந்த மாதிரி ரொம்பவே வந்து சீக்கிரமாக இந்த கோவிட்ன்றது அஃபெக்ட் ஆகுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை கேட்கும்போதே ரொம்பவே வந்து ஷாக்கிங்காக தான் இருக்குது. நம்ம தளபதிக்கும் பூஜா ஹெக்டே அவர்களுக்கும் உள்ள அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து ரீஷெடியூல் பண்ணுவாங்க, போஸ்ட்பான் பண்ணுவாங்கன்றது தான் இப்போ நியூஸ்ன்றது வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு அவங்களுக்கு வந்து இப்போ கோவிட் பாசிட்டிவ்ன்றது வந்திருக்கு அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக போஸ்ட்பான் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோன்றது பண்ணுறேன். எல்லோரும் வந்து சேஃபாக இருங்க. இந்த ஒரு செகண்ட் வேவ் வந்து ரொம்ப வந்து பயங்கரமாக தான் பரவிட்டுருக்கு. ஸோ எல்லோரும் வந்து சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோன்றதை நான் முடிச்சுக்கிறேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற எல்லா விதமான தளபதி விஜய் அப்டேட்ஸ்க்கும் நம்ம விஜய் மக்கள் இயக்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற எல்லா புது வீடியோஸும் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.